இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 5/3/2026 மாசி 21 மார்ச் வியாழக்கிழமை. இன்று துவைதிகை, உத்திர நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. சூலம் தெற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் அலைச்சல், ரிஷபம் தடங்கல், மிதுனம் சுபம், கடகம் வரவு, சிம்மம் பிரீத்தி, கன்னி ஆதரவு, துலாம் புளிப்பு, விருச்சிகம் தனம், தனுசு நட்பு, மகரம் தாமதம், கும்பம் சிக்கல், மீனம் இன்பம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.